ஸோ ஹலோ மக்களே, சாரி மக்களே, நாங்கள் இப்போ லைவ் போட்டிருக்கோம். நாக் அவுட் சச்சின் கேமிங் இது நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அந்த வீடியோவில் நாங்கள் லைவ் போட்டிருக்கோம். ஆனால் நாங்கள் பேசியிருக்கோம் நிறையா. ஆனால் உங்களுக்கு அது சவுண்டு கேட்டிருக்காதுன்னு நான் மன்னிச்சுங்க, ஓகேங்களா. நாங்கள் வந்து அந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேம் சொன்னோம், மைண்ட் கிராஃப்ட்னு ஒரு வீடியோ போடலான்னு சொன்னோம். அது இல்லாமல் ஸோ அந்த மாதிரி வீடியோ நாங்கள் நாளைக்கு லைவ் போடுறோம், ஓகேங்களா. எத்தனை மணிக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு இந்த 6 o'clock போடுவோம், ஓகேங்களா. 6 o'clock போட்டுருவோம். நீங்கள் எதுக்கும் நீங்கள் அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லாமல் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா, இந்த வீடியோ பிடிக்குன்னா வேறு வீடியோ பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ சாரி கைஸ், நான் இந்த வீடியோவை நாங்கள் சத்தியமாக பார்க்கவே இல்லை. ஸோ இப்படி நடக்கும்ன்ட்டு என்னை மன்னிச்சிருங்க, ஓகேவா. இது உங்கள் நாக் அவுட் சச்சின். பாய் கைஸ்.